ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிஎன் லைஃப் ஹேக்ஸ். இன்றைக்கி கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஒரு சூப்பரான கஷாயம் பார்க்கலாம். இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு ஒரு அம்மிக்கல்லில் இஞ்சி அந்த மாதிரி துண்டு துண்டாக சேர்த்துட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் 1.5 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் இடித்த இந்த இஞ்சி பீசஸை அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் இது நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இந்த தண்ணி பாதி அளவு ஆகிற வரைக்கும் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் கண்டிப்பாக சேர்க்கணும். இஞ்சியும் தேனும் சேர்ந்து தான் நல்லா நமக்கு கோல்ட் அண்ட் காஃப்க்கு ரியாக்ட் ஆகும். அவ்வளோதான். இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜிஎல் லைஃப் ஹேக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.